இதில் வந்து இந்த பிளாக்கும் அந்த ஒயிட்டில் வந்து காஃபி கலர் புள்ளி புள்ளியாக இருக்குது வந்து பேர். 2 சிக்கு வச்சுருக்காங்க. அந்த ஒயிட்டும் பேர். அப்புறம் இந்த ஒயிட்டில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கிறது வந்து ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளாக்கும் அந்த இன்னொரு பிளாக்கும் இருக்கிறது வந்து பேர். அப்புறம் அந்த ஒயிட்டு வந்து மேலு. இன்னொரு ஒயிட்டில் புள்ளி புள்ளியாக இருக்கிறது வந்து சிங்கிளாக மேலு. செம்மையாக பிறகு பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. எல்லாமே தென்னை மரத்தில் போய் உட்காருவாங்க.